Hi guys, welcome back to my channel. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது சுஸ்மிதா பியூட்டி டிப்ஸ் சுஜி. இன்னைக்கு வீடியோ பார்த்தீங்கன்னா வீட்டிலேயே பரோட்டா எப்படி செய்யறதுங்கிறது தான் நான் வீடியோ போட போகிறேன். நல்ல ஒரு கீ பரோட்டா, நெய் போட்டு பரோட்டா செய்ய போகிறேன். வாங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் நான் போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். நம்ம வீடியோ எல்லாமே வாட்ச் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi guys, welcome back to my channel. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது சுஸ்மிதா பியூட்டி டிப்ஸ் சுஜி. இன்றைக்கி வீடியோ பார்த்தீங்கன்னா நெய் பரோட்டா தான் நான் வீட்டில் செய்ய போகிறேன். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கப் ஃபுல்லாக மைதா எடுத்து வச்சுருக்கேன். நான் இந்த 2 கப் மைதாவும் சேர்த்துக்க போகிறேன். தேவையான அளவுக்கு தண்ணி, ஒரு மிக்சிங் பவுல். இந்த கப்பில் பார்த்தீங்கன்னா தேவையான அளவுக்கு உப்பு, தேவையான அளவுக்கு சோடா. பார்த்தீங்கன்னா நெய் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பேன் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ மாவுலாம் சேர்த்துக்கலாம். உப்பு, சோடா உப்பு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி நம்ம கரெக்டாக பிணைஞ்சிட்டு அதுக்கப்புறம் பார்ப்போம். இப்போ பார்த்திங்கன்னா மாவு நல்லா பிணைஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். நான் இப்போ 2 பரோட்டா போட போகிறேன். ஒரு உருண்டை எடுத்து வச்சு இந்த மாதிரி பண்ணி நெய் நல்லா ஒரு ஸ்பூன் அதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்படி மடிப்பாக நம்ம அப்படியே மடிச்சிக்கலாம் அடுக்கடுக்கா. அதை அப்படியே ரோல் பண்ணிக்கலாம். இப்போ நான் கட்டை வச்சு தேய்ச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா தேய்ச்சிட்டேன். நம்ம வந்து பேனில் போட்டுக்கலாம். பேன் பார்த்திங்கன்னா நல்லா காஞ்சிருக்கு. நம்ம நல்லா நெய் அதில் ஒரு ஸ்பூன் விட்டுக்கலாம். நல்லா வேகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா 2வது பரோட்டாவும் நான் தேய்ச்சி வச்சுட்டேன். லேயராக அந்த மாதிரி இருக்கு. இது பார்த்தீங்கன்னா வெந்துருச்சு. ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். அதே மெத்தட் தான். பேனில் வந்து நம்ம நெய் ஊற்றிக்கலாம். தேய்ச்சி வச்சுருக்க பரோட்டாவை அதில் போட்டாச்சு. நம்ம வீட்டிலேயே பரோட்டா செஞ்சு குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், நாமளும் சாப்பிட்லாம். ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா வேகட்டும். நல்லா தோசை திருப்பி வச்சு இப்படி நல்லா சுற்றிலே அமுத்தி விட்டுக்கலாம். நான் இன்றைக்கி ஆயில் சேர்க்கல, வெறும் நெய்யிலே தான் செய்கிறேன். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப ஹெல்த்து. பரோட்டா அடிக்கடி சாப்பிடக்கூடாது தான், சப்பாத்தி சாப்பிட்லாம். என்னைக்காவது ஒரு நாள் நம்ம செஞ்சுக்கலாம்.
ஒன் சைடு நல்லா வெந்துருச்சு. ரெண்டு சைடும் வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். பிளேட்டில் சர்வ் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா நான் ஒரு பிளேட்டில் சர்வ் பண்ணி வச்சுருக்கேன். இந்த பவுலில் பார்த்தீங்கன்னா மட்டன் குழம்பு எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் மட்டன் சிக்கன் குழம்புலேயும் சாப்பிட்லாம், காய் குருமா குழம்புலேயும் சாப்பிட்லாம். ஸோ நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போஸ்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.